நம்மள பல பேர் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த கர்ண ஜோடி நம்மளுக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா கர்ண பீஸில் இப்போ 4 புறா வந்திருக்கு. அப்படியே நம்ம முன்னாடி கொடுத்தோம் பாருங்கள் திருப்பூருக்கு, சேம் அதே போல் இருக்குது. அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக, அவ்வளோ அழகாக, செம்மையாக இருக்குது புறா, சிட்டுக்குருவி மாதிரி. அதே போல் இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வாங்கிட்டு போனாலும் அது 10-15 நாளில் பறக்க விட்டு அதை வந்து எனக்கு ஒரு வீடியோ எடுத்து அனுப்புங்க. உண்மையாலுமே அதை கண்டு அவ்வளோ மகிழ்ச்சி ஆகுவேன். இன்னொரு விஷயம், இப்போ பெருசுக்கும் சின்னதுக்கும் என்ன வித்தியாசம்னா, பெருசு இப்போ வாங்கிட்டு வரோன்னா ப்ரீடிங் ஆகும், ஆனதுக்கப்புறம் அதை குஞ்சு எடுத்து நம்ம பறத்தணும். ஆனால் இது அப்படி இல்லை, இது பட்டா சைஸு வாங்கி நம்ம அப்படியே ஒரு 15 நாள் 20 நாள் கொஞ்சம் நம்ம வீட்டில் கூண்டு பழகிட்டு அப்புறம் வெளியே இதையும் பழகிட்டோன்னு வைங்களேன், உடனே அதோட சாகசத்தை அதை காட்ட ஆரம்பிச்சிடும். இது வந்து ஹை ஃப்ளையோட கர்ண கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதே மாரி தான்.